ஸ்டோரி சொல்லணும்னு தான் இருந்தேன். அதுக்குள்ள நீ மம்மி கிட்ட சொல்ற. நம்ம சித்ரா பௌர்ணமி எதுக்கு கொண்டாடுறோம்னு தெரியுமா? வடப்பாயை செஞ்சு நம்ம சாப்பிட்றதுலே இருக்காரா. நம்ம சித்ரா பௌர்ணமி எதுக்கு கொண்டாடுறோம் தெரியுமா? வடப்பாயசம்லாம் செஞ்சு நம்மளோட சித்திரகுப்தருக்கு வந்து நம்ம படைக்கணும். ஓகேவா? இல்லடா, சித்ரா பௌர்ணமினா அதான் படைக்கணும் சித்திரகுப்தாக்கு. அந்த ஸ்டோரி நான் உங்களுக்கு சொல்லிட்டா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வாடா ஸ்டடி மூணு ஸ்டோரி மூணு போகலாம். வாங்கடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மிதுன் அண்ட் சஞ்சி விலாக்ஸ். நான் தான் உங்களோட மிதுன். நான் இங்கே என்ன கதை சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, சித்திரகுப்தர் கதை தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல போகிறோம். அது என்னோட 2 பிரதர்ஸ்க்கும் நான் சொல்ல போகிறேன். இவங்க தான் என்னோட பிரதர் சஞ்சீவிராஜ், இவன் தான் என்னோட சித்தி பையன், இவங்க என்னோட பிரதர் தான். இவன் பேர் பிருத்திவிராஜ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. ஒரு நாள் மேல் லோகத்தில் பார்வதி தேவி ஒரு கோல்டன் பிளேட் எடுத்து டிராயிங் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அந்த டிராயிங்கில் வந்து ஒரு அழகான ஒரு குழந்தை உருவம் வந்துச்சான். அது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருந்துதான். அதை வந்து பார்வதி தேவி என்ன நினைச்சாங்கன்னா, இது பார்க்கறதுக்கே இவ்வளோ அழகா இருக்கு, இது நம்ம எடுத்துட்டு போய் சிவன் கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கிட்ட எடுத்துட்டு வந்து காமிச்சாங்களாம். சிவன் என்ன சொன்னாங்க, வாவ் இது ரொம்ப சூப்பரா இருக்கு, இது தங்க பிளேட்ல பார்க்கும்போது இவ்வளோ சூப்பரா இருக்கு, இது நம்ம நிஜமா உயிர் கொடுத்தோம்னா இன்னும் எவ்வளோ அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மூச்சு காத்து விட்ட உடனே டக்குன்னு உயிர் வந்துருமா அந்த அந்த டிராயிங்க்கு. அதனால சிவன் என்ன சொன்னாராம், இப்போ யாராச்சும் உயிர் பறக்கணும்னா அது யாராச்சும் வயிற்றுலேருந்து தான் பறக்கணும், அதனால நீ வந்து ஒரு மாடு வயிற்றுலேருந்து போற அப்படின்னு சொல்லிட்டு சிவன் சொன்னோடனே அந்த மாடு வயிற்றுல 3 நாள் தங்கி சித்திரகுப்தரும் பறந்துருவாராம். பிறந்த உடனே ஒரு நாள் வந்து சித்திரகுப்தர் வந்து சித்திர மாசத்துலயும் அப்புறம் சித்திரத்திலையும் பிறந்ததுனால தான் சித்திரகுப்தர்னு பேர் வச்சிருக்காங்க. சித்திரம்னா என்னன்னு தெரியுமா? டிராயிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன பண்ணாங்க, அப்படியே சிவன் கிட்டேயே வாழ்ந்துட்டு இருந்தாராம் சித்திரகுப்தா. அப்பதான் வந்து மேலே யமலோகத்திலேருந்து யம தர்மராஜா வந்தாராம். வந்து எனக்கு ஒரு செம்மையான ப்ராப்ளம்ப்பா, அது தீர்த்து வையன் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கிட்ட கேட்டாராம். சிவன் என்ன சொன்னாராம், அப்படி என்னப்பா அது ப்ராப்ளமு அப்படின்னு சிவன் கேட்டாராம். யம தர்மராஜா சொல்றாராம், அந்த மனுஷங்க வந்து அவங்களோட பாவ புண்ணியத்தையே வந்து தப்பா எழுதிடுறாங்க, அதனால எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்களாம். அப்பதான் பார்வதி தேவி யோசிச்சாங்களாம், நம்ம பேசாம நம்ம சித்திரகுப்தாவே அமுச்சு வச்சிடலாமே, சித்திரகுப்தா நல்லா கணக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விடலான்னு பார்ப்பாங்களாம். அப்பதான் சிவன் யோசிப்பாராம், ஓ இதுவும் நல்ல ஐடியாவே இருக்கே, அப்புறம் நம்ம சித்திரகுப்தாவே அமுச்சு விட்டுருவோம் நம்மளோட யம தர்மராஜா கூட அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். யம தர்மராஜா கேட்பாராம், இவங்க வந்து பேரண்ட்ஸ்லாம் இருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்களாம் யம தர்மராஜா. அப்பதான் வந்து சிவன் சொல்லுவாராம், இல்லை இவன் வந்து மாடோட வயிற்றுலேருந்து பிறந்ததுனால இவனுக்கு வந்து பேரண்ட்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவன் சொல்லுவாராம். சொன்ன உடனே தான் யம தர்மராஜா கையோடய சித்திரகுப்தாவை கூட்டிட்டு போயிடுவாராம். அப்புறம் தான் நம்மளோட யம தர்மராஜாக்கும் தலைவலி தீந்துச்சு, சித்திரகுப்தாவும் பாவ புண்ணிய கணக்கு எழுதுனாங்களாம். நம்மளும் சித்ரா பௌர்ணமி கொண்டாடும் போது சித்திரகுப்தருக்கு ஐஸ் வச்சு சித்திரகுப்தரே எனக்கு வந்து பாவத்தை மட்டும் நீங்க டெலீட் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னா ஒரு பாவத்தையும் டெலீட் பண்ணிடுவார்ல. அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வந்து சித்ரா பௌர்ணமி கொண்டாடிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. உங்க ஃபேமிலியில இருக்க எல்லாத்துக்கும் நீங்க அந்த கதையை சொல்லுங்க. தேங்க்யூ.